ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய வாகை தமிழா சேனலில் பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வல்லாரைக்கீரை. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து வல்லாரைக்கீரை. இந்த வல்லாரைக்கீரை வந்து எப்படி வந்து சமைத்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சேனல் நாம் பார்க்க போகிறோம். இது நம்ம வந்து வீட்டிலே வளர்க்கவும் செய்யலாம். இது ஆடு அந்த மாதிரி எதுவுமே கிடைக்காது. அதை பற்றிய முழுமையான வீடியோ வந்து இன்னொன்று நான் போடுறேன். இது எப்படி வந்து சமைத்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வல்லாரை அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து ஞாபக சக்தியை தூண்ட வல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை உணவாக சமைச்சு சாப்பிட்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையாக நம்ம வாகை தமிழா சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேனலுக்குள்ளார மருத்துவ குறிப்புகளும் மற்றும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்கவழக்கங்களையும் பதிவேற்ற செஞ்சிட்ருக்கோம். இந்த வல்லாரைக்கீரை சமைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பருப்பு, அதாவது பாசி பருப்போ இல்லை துவரம் பருப்போ எடுத்து நல்லா வேக வச்சுக்கோங்க. நான் மண் சட்டியில் தான் செய்கிறேன். நான் எடுத்துருக்கிறது பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை மண் சட்டியில் போட்டு கொஞ்சம் இது மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சிட்டேன். இதுக்கு பாருங்கள், அதுக்கு முன்னாடி நம்ம வல்லாரைக்கீரையை நல்லா பறிச்சுட்டு அலசி நான் வந்து வச்சுருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்ல பெரிய பாத்திரத்தில் போட்டு அலசுங்க, அப்போ தான் மண் எல்லாமே க்ளீனாக போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப நல்லது, இதை சமைத்து கொடுங்க குழந்தைகளுக்கு. இப்போ நான் அந்த பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். அந்த இது பருப்பை எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அது கூடயே கடுகு, உளுந்து போட்டுங்க, உளுந்து பருப்பு போட்டுங்க. இது மட்டும் இல்லாமல் இது கூடயே கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி பருப்புகளுக்கு எல்லாமே சீரகம், அப்புறம் ஒரு 4-5 இது பூண்டு பல் வந்து தட்டி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இதையும் இது சீரகமும் சேர்த்தாச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வரமிளகாய், எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு ஒரு 2 தக்காளி சிறு துண்டுகளை கட் பண்ணி அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கலாம்னா, நான் எதுவுமே கட் பண்ணல, எண்ணெய் பறித்து அலசி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த வல்லாரைக்கீரையை அது கூடயே சேர்த்திடுங்க. நல்லா வந்து சீக்கிரமாக வதங்கிடும். கசப்பு தன்மை இருக்குன்னு நினச்சிங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா சுத்தமாக கசப்பு தன்மையெலாம் இருக்காது. இது நல்லா பரட்டி விட்டு இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, இது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெட்டினாவே நல்லா வந்து வதங்கிடும், ஈஸியாக வதங்கிடும். மிளகாத்தூள் கொஞ்சமும் நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து காரத்தன்மை பத்தலை அப்படின்னா மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துங்க. இந்த மிளகாய் பொடி அரைக்கிறத நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், வீட்டிலே எப்படி செய்யலான்னு. அதே நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் செக் பண்ணுங்கள். கடைகளில் வாங்குகிற மிளகாய் பொடியில் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஏதாவது ஒரு இது வந்து கலந்துருவாங்க நிறத்துக்காக. அதனால் அது உடம்புக்கு சேராது. அதனால் வீட்டிலே அரைச்சி சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 1 இயர் ஆனால் கூட உங்களுக்கு கெடாது. இப்போ நல்லா வந்து கீரை வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பு வந்து அது கூட சேர்த்திடுறோம். பாருங்கள், அதோட மண் சட்டியில் சமைக்கிறது வந்து ரொம்ப வாசமாகவும் இருக்கும், அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பயந்துட்டுருப்பீங்க மண் சட்டி எப்படி பயன்படுத்தலான்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிதில் இதை பயன்படுத்தலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அலுமினியம் இந்த மாதிரி பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி மண் சட்டியில் சமைக்கலாம். நான் என்னென்ன பாத்திரம் வச்சுருக்கேன் அதை பற்றிய வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவை கண்டிப்பாக நான் போடுறேன். தோசைக்கல், மண் தோசைக்கல் எப்படி பழக்கிறது அதை பற்றி நான் போடுறேன் கண்டிப்பாக. இப்போ வந்து சுவையான வந்து பார்த்திங்கன்னா இது தயாராகிடுச்சு. அதாவது வல்லாரைக்கீரை பருப்பு கடைசல் வந்து தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யலாம், இல்லை வந்து வல்லாரை துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சூடான சாதத்தில் போட்டு நெய் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வல்லாரைங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஞாபக சக்தியை தூண்டக்கூடாதுன்னு அது எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்திருக்கும். இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுக்கு அப்புறம் இந்த மாதிரி சமைச்சு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வல்லாரைக்கீரை எப்படி வீடுகளில் வளர்க்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தகவல்களை தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வல்லாரைக்கீரை அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை எப்படி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம தலைமுறைகளுக்கு தெரியப்படுத்தின மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நம்ம தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வாகை தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் வீடியோ அப்லோட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.